ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி, எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தங்கபடி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா ஜெயஸ்ரீ மாதாஜி. கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். லைவ் போயாச்சு. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு பிரேயர். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः। नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकज नेत्राय नम पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः। हरे कृष्णा माताजी। यस, हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। हरे कृष्णा, प्रणाम। तंगमणि हरे कृष्णा इंद्राणी माताजी। इंद्राणी माताजी हरे कृष्णा। इधर पोटो जय श्री कन माताजी हरे कृष्णा। तंगमणि माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा. இது வரைக்கும் 2 ஸ்லோகம் படிச்சிருக்கோம் இல்லையா? முதல் ஸ்லோகத்துல என்ன படிச்சிருக்கோம்? 6 உந்துதல்கள் மீது கட்டுப்பாடு இருக்கணும்னு படிச்சோம் இல்லையா? நம்ம ஒரு ஆச்சாரியால ஆகணும்னாக்க நமக்கு இந்த 6 உந்துதல்களையும் நமக்கு அடக்க தெரிஞ்சிருக்கணும். என்ன அதிகமா பேசுறதுன்னா வாக்கு, கட்டுப்பாடின்றி அலைகிற மதம் 2வது. 3வது சீக்கிரம் வெடிக்கும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். ரசனைக்காக ஓடும் நாக்கு, எது நல்லா இருக்குன்னா சாப்பாடுன்னா ஓவர் ஈட்டிங், அது நிறைய சாப்பாடு அதிக ஆகாரம் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி ஆயிடுது. அதனால ரசனைக்காக ஓடக்கூடாது நாக்கு. அளவுக்கு மீறி நிறைக்கும் வயிற்றுக்குள்ளேயும் அது குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. 50% வயிறு காலியாகவே வச்சுக்கணுங்கிறார். கட்டுப்பாடு இல்லாத இனிப்பின புலன். இது அதெல்லாம் யார் நல்லா கட்டுப்படுத்துகிறாளோ அவதான் அவளுக்கு கீழே சீடர்களை அவள் ஏற்றுக்கிறதுக்கு தகுதியான குருவா இருக்க முடியும்னு முதல் ஸ்லோகத்துல படித்தோம் இல்லையா? 2வது ஸ்லோகம் என்ன படிக்கிறோம்? 2வது போன வாரம் நான் வரல, இல்லை 55 சொல்லி கொடுத்தாங்க. அது பக்தியை நாசமாக்குறதுக்கான 6 பழக்கங்கள் படிச்சிருப்பீங்க இன்னைக்கு போன வாரம். அதுல என்ன? தேவைக்கு மீறி அதிகமாக சாப்பிடுதல், தேவைக்கு மீறி பொருள் பணம் சேமிக்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தோம். பண்றது தப்பு. கடினமாக கிடைக்கும் உணவு விஷயங்களுக்கு அளவுக்கு மீறி உழைச்சி அதை நம்ம ஓஞ்சி போயிடுறோம். அந்த மாதிரி ஆயிடுது. ஆத்மானுபவத்துக்கு உதவாத உலக பேச்சுக்களில் தேவையற்ற நீண்ட கலந்துரையாடல் பண்ணிட்டு இருக்கோம். சாஸ்திர விதிகளை வெறும் காட்டுக்காக மட்டுமே பின்பற்றுதல் அல்லது முற்றிலும் தள்ளி வைத்து சுயமாக நடப்பது. வெறும் சும்மா ஒப்புக்காக அது சாஸ்திர விதிகள்லாம் இருக்கு அப்படி வச்சுக்கப்படாது. அதை பிராக்டிக்கலா பண்ணணும். கிருஷ்ண சிந்தனை இல்லாத உலக ஆசையில் மூழ்கியவர்களுடன் நெருங்கி தொடர் யாரெல்லாம் டிவோட்டிஸ் இருக்காளோ அந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன் கிருஷ்ணரோடைய பற்றி பேசுகிறவாழ்கிட்ட நம்ம அசோசியேஷன் நல்லா இருக்கணும். பொருள், பதவி, புகழ் இந்த இதுகளுக்காக அளவில்லாத லோபம் இருக்கும். லோபம்னா என்ன? பேராசை. இந்த 6 தவறுகளையும் பக்தி வாழ்க்கைக்கு பலவீனப்படுத்தும் அப்படின்னு போன வாரம் படித்தோம். இந்த வாரம் என்ன படிக்க போகிறோம்? பக்தியை எப்படிலாம் நம்ம வளர்க்க முடியும்? 6 நெறிகள். உற்சாகமான பக்தி சேவையில ஈடுபடணும். நிச்சயம், கிருஷ்ணர் என்னை காப்பார், என் முயற்சி வெற்றி பெறும் நம்பிக்கையோட அந்த காரியத்தை, திட நம்பிக்கை, அந்த நிச்சயம், அது பார்க்க போறோம். தீரியம்னா என்ன தடைகள் வந்தாலும் பொறுமையுடன் தொடர்ந்து முயற்சி செய்யணும். சாஸ்திர விதிகளின்படி சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் போன்ற நல்ல செயல்களில் ஒழுங்காக நடக்கணும். ஓகேயா? பக்தி இல்லாத நம்மை கீழே இழுத்து செல்லும் பொருள் ஆசைகளிலிருந்து விலகி மத்தியம பக்தர்களுடன் சேர்ந்து இருப்பது நல்லது.
முன் போன ஆச்சாரியாளோட பாதையை போல நம்முடைய வாழ்க்கையும் பக்தி சேவையை அமைத்துக்கிறோம். இந்த 6 நெறிகளையும் அனுஷ்டிக்கிறவா அவளுக்கு நிச்சயமாக பக்தி வளர வளர முடியும். கிருஷ்ண பக்தியில் ஸ்திரத்தன்மையும் ஆழமும் வரும். ஓகேயா? இது நம்ம மொத்தமா ஜென்ரலா இந்த 3 ஸ்லோகத்துக்கும் உங்களுக்கு ஜென்ரல் பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு 3வது ஸ்லோகத்துக்கு நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாமா? ஓகே மாதாஜி. ஷேர் பண்ணீங்களா மாதாஜி? பண்ணுமா. இந்த ஸ்லோகத்தை படிச்சிடலாமா ஒரு வாட்டிக்கு? ஓகே மாதாஜி. ஒரு நிமிஷம். வாச்சோ வேகம் மனுஷ்ய க்ரோதோ வேகம் சாமிலாம் ஸ்ரீ எஸ். யாராவது படிக்கிறீங்களா? வாச்சா வேகம் முதல் ஸ்லோகம் படிக்கிறேங்க. படிமா. வாச்சா வேகம் மனச क्रोधा வேகம் जिह्वा வேகம் उदारूपस्थ வேகம் ஏதான் வேகான் யோ விஷஹேத தீரக சர்வாம் அபீமாம் பிருத்திவீம் ச சிஷ்யாத். பேசுவதற்கான தூண்டுதல், மனதின் கோரிக்கைகள், கோபத்தின் செயல்கள் மற்றும் நாக்கு, வயிறு மற்றும் பிறப்புறுப்புகளின் தூண்டுதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு நிதானமான நபர் உலகம் முழுவதும் சீடர்களை உருவாக்க தகுதியுடையவர். ஹரே கிருஷ்ணா. இதுதான் முதல் ஸ்லோகம் படிச்சோம். அடுத்தது இப்ப 2வது ஸ்லோகம். வேற யாராவது படிக்கிறீங்களா? போன கிளாஸ் படிச்சது யார் படிக்கிறீங்க? இந்திராணி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்கம்மா. அத்தியாகாரக பிரயாசஸ்த பிரஜல்போ நியமக்ரஹ ஜனசங்கஸ்த லௌல்யம் ச சத்பிர் பக்திர் வினஷ்யதி. பின்வரும் 6 செயல்களில் ஒருவர் மிகவும் சிக்கிக் கொள்ளும் போது அவருடைய பக்தி தொண்டு கெட்டு விடுகிறது. தேவைக்கு அதிகமாக சாப்பிடுவது அல்லது தேவைக்கு அதிகமாக பணம் சேகரிப்பது, பெறுவதற்கு மிகவும் கடினமான இவ்வுலக விஷயங்களுக்காக அதிக முயற்சி. 3வது, இவ்வுலக விஷயங்களில் தேவையில்லாமல் பேசுதல், ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்ல, அவற்றை பின்பற்றுவதற்காக மட்டுமே வேத விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பயிற்சி செய்தல் அல்லது வேதத்தின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை நிராகரித்து சுவாதீனமாக அல்லது விசித்திரமாக வேலை செய்தல், கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத உலக எண்ணம் கொண்ட நபர்களுடன் தொடர்பு கொள்வது மற்றும் இவ்வுலக சாதனைகளுக்கு பேராசை கொண்டிருத்தல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பேராசைங்கிறதுக்கு லோப்பம்னு படிச்சோம் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுங்கோ. இந்த 6 இதுவும் இப்ப இன்னைக்கு படிக்க போறது 3வது ஸ்லோகம். உற்சாகா நிச்சயா தைரியாத் தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்தேஹே ஷட்பிர் பக்திஹி பிரசித்தியதி. தூய பக்தி தொண்டின் செயல்பாட்டிற்கு சாதகமான 6 கொள்கைகள் உள்ளன. அதாவது உற்சாகமாக இருக்கணும், நம்பிக்கையுடன் முயற்சி செய்யணும், பொறுமையாக இருக்கணும், ஒழுங்குமுறை கோட்பாடுகளின்படி செயல்படணும், சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், கேட்டல், கோஷமிடுதல் மற்றும் கிருஷ்ணனை நினைவு செய்தல். இது 3 ஞாபகம் வச்சுக்கும். பக்தர் அல்லாதவர்களிடம் தொடர்பை கைவிடணும். பக்தர் இல்லாத வாழ்க்கையில் வீண் வம்பு பேசிட்டு இருந்துருக்கா இல்லையா, அந்த மாதிரி அவளோட சவகாசத்தை மெதுவாக கட் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம பக்தியில முன்னேறணும்னாக்க முந்தைய ஆச்சாரியார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். இந்த 6 கொள்கைகளை சந்தேகத்திற்கிடமின்றி தூய பக்தி சேவையின் முழுமையான வெற்றியை உறுதிப்படுத்துகின்றன. ஓகே. இன்னைக்கு படிக்க போறது உபதேசாமிர்தம் 3வது ஸ்லோகம். இது 1ல இருந்து 7 வரைக்கும் வைதி சாதனா பக்தின்னு பார்க்குறோம். அதாவது கிருஷ்ண உணர்வின் குறிக்கோளையும் அதை அடைவதற்கான வழிமுறைகளையும் முன்னுரையாக சொல்லணும். கிருஷ்ண உணர்வின் பரிபூர்ணத்தை அடைய நோயில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்தியபடி மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் பிருந்தாவனத்தின் 6 கோஸ்வாமிகளின் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். கோஸ்வாமின்னா என்ன? 5 புலன்களை அடக்க தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் தான் கோஸ்வாமின்னு சொல்றார். பிருந்தாவனத்தில் இருக்கிற 6 கோஸ்வாமிகளை சொல்லி இதுதான் முன்னுரை பார்த்தோம். முதல் முன்னுரையில் 3வது முக்கிய கருத்தில் விவரிக்கப்பட்டுள்ள ஆன்மீக வாழ்க்கையான 3 நிபந்தனையை விரிவாக கூறுகிறது. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதன் அவசியம்.
இந்த முன் நிபந்தனையில் தேர்ச்சி பெற்ற ஒருவர் குருவாக இருக்க தகுதியானவர். என்னென்ன கண்டிப்பா இருக்கணும்? அதுல 6 பாயிண்ட் இருந்தது. 6ல் 2 தான் முக்கியமானது. மனசு, புலன் ரெண்டுத்தையும் கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதான் ஃபர்ஸ்ட் சாப்டர். 2வது சாப்டர் 2வது ஸ்லோகம் பக்தி சேவைக்கு தடைகள் என்னென்ன, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தாததால் ஏற்படும் விளைவுகளை விவரிக்கிறது. சொந்த விருப்பப்படி கற்றுண்ட ஆன்மா இறைவனின் ஜடசக்தியின் அதிகார வரம்பிற்குள் வந்துள்ளது. அதன் செல்வாக்கின் கீழ் இந்த சக்தியின் விளைபொருளான உடலின் தேவைகளை அவர் பூர்த்தி செய்ய வேண்டும். பௌதிக சிக்கல்னா என்ன? அதுக்கு என்ன சொல்லுவோம்? பௌதிக சிக்கல்னா ஸ்பிரிச்சுவல் ஃபோக்கஸ் rather than மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட். பௌதிக இதுதான் அது பௌதிக மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்னு சொல்லுவாங்க. பௌதிக சிக்கலில் சிக்காமல் ஆன்மீக முன்னேற்றத்தை வளர்க்கும் வகையில் இந்த அடிப்படை தேவைகளை எவ்வாறு பூர்த்தி செய்வது, அது 2வது ஸ்லோகத்தை படித்தோம். இன்னைக்கு 3வது ஸ்லோகம். பக்தி சேவைக்கு உதவும் கொள்கைகள். தூய பக்தி சேவையின் பாதையில் முன்னேற உதவும் 6 கொள்கைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை பற்றி விவாதிப்பதற்கு முன் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தூய பக்தி சேவை என்றால் என்ன என்பதை விளக்குகிறார். பொருள் சிக்கல்னா என்ன சொன்னப்போம்? மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட். அதில் சிக்காம ஆன்மீக முன்னேற்றத்தை வளர்க்கும் வகையில் இது செயல்படுகிறது. ஓகே. உத்சகா, இதை பத்தி தமிழ்ல படிக்கிறச்சே உங்களுக்கு இங்கிலீஷ்ல வேணாலும் பார்த்துக்குவோம், ஹிந்தியில இது சான்ஸ்கிரிட்ல வேணாலும் மேலே வச்சுக்குவோம். அந்த மாதிரி ஸ்பெல்லிங் சேர்த்து படுத்தி எல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் 3 லாங்குவேஜும் போட்டிருக்கேன். உத்சகா நிச்சயாத் தைர்யாத் தத் தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்தே ஷாஷ்பீர் பக்தி பிரசித்தியாதி. அதான் படிக்கிறீங்களா? படிக்கிறோம் மாதாஜி. படிமா ட்ரைமா. உத்ஸகான் நிஷ்யாத் தைர்யாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்தியே ஷாஷ்பிர் பக்தி பிரசித்தியாதி. ஹரே கிருஷ்ணா. மீனிங் என்ன? தூய பக்தி தொண்டின் செயல்பாட்டிற்கு சாதகமான இல்ல, இதை நானும் படிச்சுக்கிறேம்மா. 6 கொள்கைகள் இருக்கிற. உற்சாகமாக இருக்கணும், நம்பிக்கையுடன் முயற்சி செய்யணும், பொறுமையாக இருக்கணும், ஒழுங்குமுறை கொள்கைகளின்படி செயல்படணும். அதாவது என்ன ஒழுங்குமுறை? சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். ஓகே. கிருஷ்ணர் கேட்கறது, ஜபம் செய்யறது மற்றும் நினைவு கூறுறது. பக்தர் அல்லாதவர்களின் தொடர்பை கைவிடணும், முந்தைய ஆச்சாரங்களின் அடிச்சோர்களை பின்பற்றும். இந்த 6 தான் சந்தேகத்துக்கு. அந்த 6 நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அவ தூய பக்தி தொண்டில நிச்சயமா அவளுக்கு உறுதி. ஓகே. இது பக்தி ரசாம சிந்துல 1.1.11 ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கு? அன்யாபிலாஷாத சூன்யம் ஞான கர்மாத்திய அனாவிருத்தம் ஆனுகூலியேன கிருஷ்ணானு சீலனம் பக்திர் உத்தமா. ஸ்ரீ கிருஷ்ணரை மகிழ்விப்பதற்காக கிருஷ்ணரை தவிர வேறு எந்த ஆசைகளும் இல்லாமல் கர்மம், அதாவது பொருளாசை அல்லது ஞானம், அறிவாற்றல் போன்றவற்றால் சூழப்படாமல் அவருக்கு பொருத்தமான அனுகூலமான முறையில் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தொடர்ச்சியான சேவை உத்தம பக்தி என வரையறுக்கப்படுகிறது. உத்தம பக்தினா என்ன? அவருக்கு பகவானுக்கு அனுகூலமான முறையில பண்றதெல்லாம் உத்தம பக்தி. ஓகே. அனு அப்படின்னா கண்டினியூஸ், அனுகூலியன ஃபேவரபிள், சூன்யம் டிவாய்டு. சூன்யம்னா சூன்யமா இருக்குதுக்கு காலியா இருக்கு. டிவாய்ட் all other desires than to please Krishna. Anavritam, uncovered by ஞானா கர்மா ஆதி அதர் திங்ஸ். ஓகே. அதே மாதிரி இது தூய பக்தி சேவை என்ன? டிவோஷனல் சர்வீஸ்க்கு டிஎஸ்ன்னு போட்டிருக்கு. ஓகே. தூய பக்தன் தூய இலக்கை கொண்டவன். சில சமயங்களில் புலன் இன்பத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அனைத்து புலன் திருப்தியும் ஒரு துயரமான விளைவுக்கு வழிவகுக்கும் என்பதை என் பக்தன் அறிவான். மேலும் அத்தகைய செயல்களுக்காக அவன் மனதார வருந்துகிறான். ஓகே. இது ஹார்ட் ஆஃப் த பக்தி. இது என்ன அப்படின்னா, ஹார்ட் ஆஃப் பக்தினா சிரவணம் அல்லது கேட்டல் அல்லது ஆழ்நிலை அறிவை பெறுவதற்கான முதல் படியாகும்.
ஓகே, அது வந்து ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் அந்த 9 இங்க எழுதிருக்கு. ஸ்வர்ணம் அல்லது கேட்டல் ஆழ்நிலை அறிவை பெறுவதற்கான முதல் படிகளாகும். ஆமா, சிரவணம் அல்லது கேட்டல் தான் ஆழியில் அறிவதற்கு முதல் படி இருந்து சிரவணம். ஓகே, அப்புறம் 6 இயர்ஸ் இந்த 6 பத்தி படிக்க போறோம். 6 இயர்ஸ். ஓகே, பிரசித்தியாதி நிறைவேற்றப்பட்ட அல்லது பலனளிக்கப்பட்ட வெற்றி, மேம்பட்ட மனோபாவம், உற்சாகம், நிச்சய தைரிய நடத்தை, தத் கர்ம பிரவர்த்தனா, சங்க தியாக சதோவிருத்தே அப்படின்னு சொல்ற. அதனால முக்கியமானது இதுல என்ன இருக்கணும்? மேம்பட்ட வெற்றிக்கு மேம்பட்ட மனோபாவம் இருக்கணும். அதுக்கு முதல்ல வந்து உற்சாகத்துக்கு என்ன? புத்திசாலித்தனத்துடன் செய்யப்படும் முயற்சி செயல் என்று பொருள் வெற்றியை தருகிறது. இயற்கையான ஆன்மீக விஷயங்கள் ஒருபோதும் ஒருவரை திருப்திப்படுத்துவதில்லை. யுக்த வைராக்கியம், ஜிக்தா 4 அப்படின்னா யுக்த வைராக்கியம். ஓகே, உற்சாகம் அது. 2வது நிஷ்காய தன்னம்பிக்கை. கிருஷ்ணரின் கருணையில் நம்பிக்கை முயற்சி இருக்கணும். நாம் ஒரு உறுதியாக நம்பினால் அதன்படி செயல்படுவோம். டிஎஸ் என்பது ஜீவன் மற்றும் வெற்றியின் உயிர் மற்றும் ஆன்மா என்ற நம்பிக்கை பக்தர்களின் சங்கத்தை உருவாகிறது. பக்தர்களின் சங்கத்தில் உருவாகிறது. பறவையின் முட்டைகளின் கதை அந்த மாதிரிதான். கிருஷ்ணரின் கருணையோட அதுல நம்பிக்கை இருக்கணும். 3வது தைரியம், பொறுமை, நிலைத்தன்மை. குருவின் அறிவுரைகளை நிறைவேற்றுங்கள். கிருஷ்ணர் மற்றும் குருவின் கருணையை பொறுத்து எதுவாக இருந்தாலும் சரி, அவர் சொல்லி கொடுத்ததை நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். அடுத்தது தத் கர்ம பிரவர்த்தனை, ஒழுங்குமுறை கொள்கைகளை செயல்படுத்துதல். கிருஷ்ணருக்கு சாதகமான செயல்களை தொடர்ந்து வளர்க்கணும். 2 பிரிவுகள் உள்ளன. நியமங்கள், நேர்மையான செயல்பாடுகள். 9 செயல்முறைகள். யமங்கள்ங்கிறது சாதகமற்ற செயல்பாடுகள். 4 விதிமுறைகள் இருக்கிறது. ஓகே, நியமங்கள், யமங்கள் 2 தினசு இருக்கு. அது மாத்திரம் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பின்னாடி டீட்டெயில்ஸ் வரும். சங்க தியாகா அப்படின்னா சங்கம் உலக மனப்பான்மை கொண்டவர்கள், நாத்திகர்கள் மற்றும் மாயாவதிகள். அதுல புலன் அனுபவங்களை விரும்புபவர்கள், பெண்கள், எதிர்பாலினம், பெண்களை விரும்புபவர்கள், பாசாங்குத்தனமான பக்தி கொண்டவர்கள், ஒழுக்கக்கேடான முட்டாள்தனமான ஜாதி பிரியர்கள். ஓகே, இந்த அசோசியேஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றான். அடுத்தது சதோவிருத்தி, ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ், அடிச்சோர்களை பின்பற்ற. முந்தைய ஆச்சாரியர்கள் ஒவ்வொரு தருணத்தையும் கிருஷ்ணா கான்சியஸ் செயல்பாடுகளில் திறமையாக நிரப்பினார்கள். அந்த மாதிரி இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னா வெற்றி உறுதி. ஓகே, இப்ப படிங்க மாதாஜி. இப்ப இதுல இருந்து ஒரு ஆளுக்கு 2 பேச்சு படிங்க. ஹரே கிருஷ்ணா. யாரு படிக்கிறீங்க மாதாஜி? யார் படிக்கிறீங்க மாதாஜி? தங்கமணி படிக்கிறேன் மாதாஜி. படிமா. பொருளுரை படிக்கணுமா மாதாஜி? இல்ல மொழிபெயர்ப்பு? எல்லாமே சேர்த்து படிச்சுட்டு போங்க. வரிசை 2 படிங்க. உற்சாஹ நிச்சயா தைர்யாத் தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்க தியாகாத் சதோ விருத்தே ஷட்பிர் பக்தி பிரசித்யதி. உற்சாகத்தினால், நிச்சயாத் நம்பிக்கையால், தைரியாத் பொறுமையால், தத்தத் கர்ம பக்தி தொண்டிற்கு அனுகூலமான பல செயல்கள், பிரவர்த்தனாத் செய்வதன் மூலமாக, சங்க தியாகாத் பக்தர் அல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுவதன் மூலமாக, சத முந்தைய சிறந்த ஆச்சாரியர்களின் விருத்தே அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலமாக, ஷட்பி இந்த 6 பக்தி தொண்டு பிரசித்தியதி முன்னேறுகிறார் அல்லது வெற்றியடைகிறார். மொழிபெயர்ப்பு. தூய பக்தி தொண்டை ஆற்றுவதற்கு அனுகூலமான 6 அங்கங்கள் உள்ளன. உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கையுடன் முயலுதல், பொறுமையுடன் இருத்தல், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், பாடுதல் மற்றும் நினைவிற்கொள்ளுதல் முதலிய கட்டுப்பாட்டு விதிமுறைகளுக்கு ஏற்ப செயல்படுதல், பக்தர் அல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல், முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். இந்த 6 அங்கங்களும் தூய பக்தி தொண்டின் முழு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. நெக்ஸ்ட். பக்தி தொண்டு என்பது மனதின் அனுமானமோ கற்பனையான
பாவமோ பரவசமோ அல்ல. அதன் சாரமானது அனுபவத்தின் உணரக்கூடியதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிருத சிந்து 1.1.11 என்னும் நூலில் பக்தி தொண்டினை பின்வருமாறு வரையறுத்துள்ளார். அந்யாபி லாஷிதா சூன்யம் ஞான கர்மாத் யனாவிருதம் அனுகூல்யேன கிருஷ்ணானுஷீலனம் பக்திர் உத்தமா. முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரிடம் உத்தம பக்தி அல்லது தூய பக்தி செலுத்துவது என்பது அவருக்கு அனுகூலமான முறையில் பக்தி தொண்டை ஆற்றுவதற்கும், இந்த பக்தி தொண்டானது சம்பந்தமில்லாத உள்நோக்கங்களிலிருந்து விடுபட்டதாகவும், பலநோக்கு செயல், அருவ ஞானம் மற்றும் இதர அனைத்து சுயநல ஆசைகள் இல்லாததாகவும் இருக்க வேண்டும். பக்தி என்பது ஒரு வகையான பயிரிடுவதை போன்றதாகும். பயிரிடுதல் என்று கூறினாலே அங்கு நாம் செயலையே குறிப்பிடுகின்றோம். ஆன்மீக பயிரிடுதல் என்பது சில போலி யோகிகள் கற்பிப்பதை போல தியானிப்பதற்காக சோம்பேறியாக அமர்ந்திருப்பதை குறிப்பதாகாது. அத்தகைய தியானம் பக்தி தொண்டை பற்றிய தகவலை அறியாதவர்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். இக்காரணத்திற்காக அது சில சமயங்களில் கவனத்தை திருப்பும் பௌதிக செயல்களை தடுக்கும் ஓர் உபாயமாக பரிந்துரைக்கப்படுகிறது. குறைந்தபட்சம் தற்காலிகமாக எல்லா அபத்தமான செயல்களையும் நிறுத்துவதே தியானம் என்பதாகும். ஆனால் பக்தி தொண்டு அர்த்தமற்ற எல்லா பௌதிக செயல்களுக்கும் முடிவு கட்டுவதோடு ஒருவரை அஃது அர்த்தமுள்ள பக்தி தொண்டிலும் ஈடுபடுத்துகிறது. பக்த பிரகலாத மகாராஜா பின்வருமாறு பரிந்துரைத்துள்ளார். ஸ்லோகம் 3. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். பக்தி தொண்டின் 9 விதமான வழிமுறைகள் பின்வருமாறு. பரமபுருஷ பகவானின் திருநாமங்களையும் பெருமைகளையும் கேட்டல், அவரது புகழினை கீர்த்தனம் செய்தல், பகவானை நினைவிற்கொள்ளுதல், பகவானுக்கு பாத சேவை செய்தல், விக்கிரகத்தை வழிபடுதல், பகவான் முன் விழுந்து வணங்குதல், பகவானின் சேவகனாக செயற்படுதல், பகவானுடன் நண்பனாக பழகுதல், பகவானிடம் பூரண சரணாகதி அடைதல். ஸ்ரவணம் அல்லது செவியுறுதல் என்பது உன்னத அறிவை பெறுவதில் முதல் படியாகும். அங்கீகரிக்கப்படாத நபர்களிடமிருந்து கேட்கக்கூடாது. ஆனால் பகவத்கீதையில் 4.34 பரிந்துரைக்கப்பட்டுள்ளதை போல சரியான நபரை நாடி செல்ல வேண்டும். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேசந்தி தே ஞானம் ஞானின தத்துவ தர்ஷினக. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். முண்டக உபனிஷத்தில் தத் விஞ்ஞானார்த்தம் ச குரும் ஏவாபி கச்சேத் என்று மேலும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது உன்னதமான அவிஞ்ஞானத்தை அறிவதற்கு ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இவ்வாறாக ரகசியமான உன்னத அறிவை அடக்கமான முறையில் பெறுவதென்பது வெறும் மன அனுமானத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல. இது தொடர்பாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரூப கோஸ்வாமியிடம் கூறுகிறார். பிரம்மாண்ட பிரமிதே கோன பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. பிரம்மாவின் பிரபஞ்ச படைப்பில் பயணிக்கும் ஆத்மாக்களில் அதிர்ஷ்டம் வாய்ந்த சிலர் பக்தி லதா விதையை பக்தி தொண்டு எனப்படும் கொடியின் விதையினை பெறக்கூடும். இது குரு மற்றும் பகவான் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே பெறப்படுகின்றது. சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 19.151. இயற்கையாகவே ஆனந்தமயமான ஜீவராசிகளுக்கு இந்த பௌதீக உலகம் சிறைவாசத்தை போன்றதாகும். உண்மையில் நிபந்தனையோடு கூடிய இன்பத்தை உடைய இந்த சிறைவாசத்திலிருந்து விடுபடுவதற்கு அவர்கள் விரும்புகின்றனர். ஆனால் இதிலிருந்து முக்தி அடையும் மார்க்கத்தை அறியாத காரணத்தினால் அவர்கள் ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலிற்கும் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்குமாக மாறிக்கொண்டுள்ளனர். இவ்விதமாக ஜீவராசிகள் பௌதிக பிரபஞ்சம் முழுவதும் சுற்றித் திரிகின்றனர். நல்லதிஷ்டத்தினால் தூய பக்தரின் சங்கத்தை பெறும் ஒருவன் அவரிடமிருந்து பொறுமையாக செவியுறும் போது பக்தி தொண்டின் வழியை ஒருவன் பின்பற்றத் தொடங்குகிறான். இத்தகைய வாய்ப்பானது நேர்மையான ஒருவனுக்கு வழங்கப்படுகிறது. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் இத்தகையதொரு வாய்ப்பை மனித குலத்திற்கு பெருமளவில் வழங்குகிறது. அதிர்ஷ்டவசமாக பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்குரிய இந்த வாய்ப்பை ஒருவர் பயன்படுத்தி கொண்டால் முக்திக்கான பாதை உடனே திறக்கப்படுகிறது.
இறைவனின் திருநாட்டிற்கு செல்லும் இந்த வாய்ப்பை ஒருவன் மிகவும் உற்சாகத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உற்சாகமின்றி ஒருவனால் வெற்றியடைய இயலாது. பௌதீக உலகிலும் ஒருவன் தனது குறிப்பிட்ட துறையில் வெற்றியடைவதற்கு உற்சாகத்துடன் இருக்க வேண்டியுள்ளது. மாணவன், வணிகன், ஓவியன் அல்லது வேறு யாராக இருப்பினும் தங்களது துறையில் வெற்றி பெற விரும்பினால் அவர் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். அதுபோலவே பக்தி தொண்டிலும் ஒருவர் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். உற்சாகம் என்றால் செயலாகும். ஆனால் யாருக்கான செயல்? ஒருவர் எப்பொழுதும் கிருஷ்ணருக்காக செயல்பட வேண்டும். கிருஷ்ணார்த்தா கில சேஷ்டா பக்தி ரசாமிருத்த சிந்து. பக்தி யோகத்தில் பக்குவத்தை அடைவதற்கு வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் ஒருவர் ஆன்மீக குருவின் கட்டளையின் கீழ் பக்தி தொண்டாற்ற வேண்டும். ஒருவர் தனது செயல்களை ஓர் எல்லைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அல்ல. கிருஷ்ணர் எங்கும் பறந்துள்ளவராவார். ஆகவே கிருஷ்ணரிலிருந்து எதுவும் சுதந்திரமானதல்ல. அதை கிருஷ்ணரே பகவத்கீதையில் 9.4 குறிப்பிடுகிறார். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி ந சாகம் தேஷ்வஸ்திதஹ. தான் என்று என் தோன்றாத உருவின் மூலம் அந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. ஒருவன் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவைக்கு அனுகூலமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணமாக, தற்போது நாம் ஒளிப்பதிவு கருவியை பயன்படுத்துகிறோம். இக்கருவியை கண்டுபிடித்த பௌதீகவாதி இதை வணிகர்களுக்கு அல்லது பௌதீகம் சார்ந்த விஷயங்களை எழுதுபவர்களுக்காக உருவாக்கியுள்ளார். இந்த ஒளிப்பதிவு கருவியை பகவானின் சேவையில் பயன்படுத்துவது குறித்து அவர் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டார். ஆனால் நாம் கிருஷ்ண பக்தி இலக்கியங்களை எழுதுவதற்காக இதனை பயன்படுத்துகிறோம். இக்கருவியை கண்டுபிடித்தவர் முழுமையாக கிருஷ்ணருடைய சக்திக்குள் தான் இருக்கிறார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இக்கருவியின் மின்னணு இயக்கம் உட்பட அதன் அனைத்து பாகங்களும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களின் வெவ்வேறு சேர்க்கைகளால் ஆனதாகும். தனது மூளையை பயன்படுத்தி இந்த சிக்கலான இயந்திரத்தை ஒருவர் உருவாக்கியுள்ளார். மேலும் அவரது மூளையும் இக்கருவிக்கு தேவையான மூலப்பொருட்களும் கிருஷ்ணரால் அழிக்கப்பட்டவையே ஆகும். கிருஷ்ணரின் கூற்றுக்கு ஏற்ப மத்ஸ்தானி சர்வபூதானி அனைத்தும் எனது சக்தியையே சார்ந்திருக்கின்றன. இவ்வாறாக கிருஷ்ணருடைய சக்தியிலிருந்து எதுவும் சுதந்திரமானது அல்ல என்பதால் அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ண உணர்வில் புத்தியுடன் கூடிய பெரும் முயற்சியே உற்சாகம் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்தையும் பகவானின் சேவையில் உபயோகிப்பதற்குரிய சரியான வழியை பக்தர்கள் அறிவர். நிர்பந்தக கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராகியம் உச்சதே. பக்தி தொண்டை நிறைவேற்றுதல் என்பது சோம்பேறித்தனமான தியானத்தை போன்றது அல்ல, ஆன்மீக வாழ்வில் நடைமுறையில் செயல்படுவதாகும். இத்தகு செயல்கள் பொறுமையுடன் நிறைவேற்றப்பட வேண்டும். கிருஷ்ண உணர்வில் ஒருவர் பொறுமையற்றவராக இருக்கக்கூடாது. உண்மையில் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் பிறர் உதவியின்றி தனி ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டதாகும். மேலும் ஆரம்பத்தில் இதற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. ஆனால் எமது பக்தி தொண்டை யாம் பொறுமையுடன் தொடர்ந்து செய்தமையால் இந்த இயக்கத்தின் முக்கியத்துவத்தை மக்கள் படிப்படியாக அறிய தொடங்கினர். மேலும் இப்போது மக்கள் ஆர்வத்துடன் இதில் பங்கேற்கின்றனர். பக்தி தொண்டை ஆற்றும் போது ஒருவர் பொறுமையை இழந்துவிடக் கூடாது. ஆனால் ஆன்மீக குருவிடமிருந்து உபதேசங்களை ஏற்று அவற்றை குரு மற்றும் கிருஷ்ணரின் கருணையை சார்ந்து பொறுமையுடன் நிறைவேற்ற வேண்டும். கிருஷ்ண உணர்வு செயல்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு பொறுமை மற்றும் நம்பிக்கை ஆகிய இரண்டும் தேவைப்படுகின்றன. புதிதாக திருமணமான பெண் இயல்பாகவே தனது கணவனிடமிருந்து குழந்தையை எதிர்பார்க்கிறாள். ஆனால் திருமணமான உடனேயே அவள் அதை எதிர்பார்க்க முடியாது. திருமணமான உடனேயே குழந்தை பெறும் முயற்சியில் அவள் ஈடுபடலாம் என்பது சரியே. ஆனால் அவள் தனது கணவனிடம் சரணடைய வேண்டும். குழந்தை உருவாகி வளர்ச்சியுற்று உரிய காலத்தில் பிறக்கும் என்பதில் அவள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதை போலவே பக்தியில் சரணாகதி என்பது ஒருவன் நம்பிக்கை கொண்டவனாக மாற வேண்டும் என்பதை குறிக்கிறது. அவஷ்ய ரக்ஷியே கிருஷ்ணர் நிச்சயமாக என்னை காப்பாற்றி பக்தி தொண்டை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு எனக்கு உதவுவார் என்று பக்தனானவன் எண்ணுகிறான். இதுவே நம்பிக்கை எனப்படுகிறது. முன்னரே விளக்கியதை போல ஒருவர் சோம்பேறியாக இல்லாமல் கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவதில் மிகவும் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். தத்தத் கர்ம பிரவர்த்தன. கட்டுப்பாட்டு விதிகளை உதாசீனப்படுத்துதல் என்பது பக்தி தொண்டை அழித்துவிடும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அடிப்படையான 4 கட்டுப்பாட்டு விதிமுறைகள் உள்ளன. தகாத பாலுறவு, மாமிசம் உண்ணுதல், சூதாடுதல், போதைப் பொருட்களை உபயோகித்தல் ஆகியவற்றை ஒருவன் அறவே தவிர்க்க வேண்டும். இந்த விதிமுறைகளை பின்பற்றுவதில் பக்தன் ஒருவன் பெரும் உற்சாகத்தை காட்ட வேண்டும். இவற்றில் ஏதேனும் 3ஐ பின்பற்றுவதில் அவன் கவனக்குறைவாக இருப்பானாயின் அவனது முன்னேற்றம் நிச்சயமாக தடைபட்டுவிடும். ஆகவே ஸ்ரீல ரூப கோஸ்வாமி
தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் வைதி பக்தியின் கட்டுப்பாட்டு விதிகளை ஒருவன் உறுதியாக பின்பற்ற வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். தவிர்க்கப்பட வேண்டிய இந்நான்கு விதிகளை யம அல்லாது ஜபமாலையில் தினந்தோறும் 16 மாலை ஜபித்தல் போன்ற கடைபிடிக்க வேண்டிய விதிகளும் நியம உள்ளன. இக்கட்டுப்பாட்டு விதிகளை நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் நிறைவேற்ற வேண்டும். இதுவே தத்தத் கர்ம பிரவர்த்தன அல்லது பக்தி தொண்டில் பலதரப்பட்ட ஈடுபாடு என்று அழைக்கப்படுகிறது. இப்ப யமன்னா என்ன, நியமன்னா என்னன்னு புரிஞ்சு சொல்லியங்க. இங்க யம பார்த்துட்டோம், நியம விதிகள் கட்டுப்பாடு. மேலும் பக்தி தொண்டில் வெற்றியடைவதற்கு ஒருவன் விரும்பத்தகாத மனிதர்களின் சங்கத்தை கைவிட வேண்டும். இது கர்மிகள், ஞானிகள், யோகிகள் மற்றும் பக்தரல்லாத பிறரையும் உள்ளடக்கியதாகும். ஒருமுறை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இல்லற பக்தர்களில் ஒருவர் பொதுவான வைஷ்ணவ கொள்கைகளை பற்றியும் வைஷ்ணவரின் நித்திய கடமைகளை பற்றியும் வினவினார். அதற்கு அசத் சங்க தியாக வைஷ்ணவ ஆச்சார பக்தரல்லாத நபர்களின் சங்கத்தை கைவிடுபவரே வைஷ்ணவர் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உடனடியாக விடை கூறினார். ஆகவே ஸ்ரீல நரோத்தம தாச தாக்கூர் பின்வருமாறு பரிந்துரை செய்கிறார். தர்த்தோ சரண சேவி பக்த சனே வாச தூய பக்தர்களின் சங்கத்தில் வாழ வேண்டும். மேலும் முந்தைய ஆச்சாரியர்களான ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி ஆகிய 6 கோஸ்வாமிகளால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விதிகளையும் பின்பற்ற வேண்டும். ஒருவர் பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்தால் அவருக்கு பக்தர் அல்லாதவர்களுடன் சங்கம் கொள்வதற்கான வாய்ப்பு குறைவானதாகவே இருக்கும். பக்தர்களின் சங்கத்தில் வாழ்ந்து ஆன்மீக வாழ்வின் கட்டுப்பாட்டு விதிகளை பயிற்சி செய்யும் பொருட்டு மக்களை வரவேற்பதற்காகவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் பல பிரச்சார மையங்களை திறந்து வருகிறது. தெய்வீக செயல்களே பக்தி தொண்டு எனப்படுகின்றன. தெய்வீக நிலையில் பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் ஏற்படும் களங்கத்திற்கு இடமில்லை. இது விஷுத்த சத்துவம், தூய சத்வ குணம் என்று கூறப்படுகிறது. அதாவது ரஜோ தமோ குணங்களின் களங்கமற்ற தூய நிலை என்பது இதன் பொருளாகும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து நீராடி மங்கள ஆர்த்தி என்னும் அதிகாலை வழிபாட்டில் கலந்து கொள்ளுமாறும், ஸ்ரீமத் பாகவதம் படித்தல், கீர்த்தனம் செய்தல் முதலிய சேவைகளில் ஈடுபடுமாறும் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறாக ஒரு நாளின் 24 மணி நேரமும் இடையறாத பக்தி தொண்டில் ஈடுபட இயலும். இதுவே சதோ விருத்தி, அதாவது ஒரு நாளின் 24 மணி நேரத்தையும் பக்தி தொண்டில் மிகவும் திறம்பட நிரப்பிய முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் என்று கூறப்படுகிறது. இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறிய உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கை கொள்ளல், பொறுமையுடன் இருத்தல், விரும்பத்தகாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல், கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுதல், பக்தர்களுடன் சங்கம் கொள்ளுதல் எனும் அறிவுரைகளை ஒருவர் உறுதியாக பின்பற்றினால் அவர் பக்தி தொண்டில் நிச்சயமாக முன்னேற்றம் காண்பார். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். தத்துவ அனுமானத்தால் அறிவை விருத்தி செய்தல், பலநோக்கு செயல்களின் முன்னேற்றத்தின் மூலமாக பௌதீக செல்வங்களை திரட்டுதல், யோக சித்திகளை விரும்புதல் ஆகிய அனைத்தும் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு முரணானவை. இத்தகைய நிரந்தரமற்ற செயல்களுக்கு எவ்வித கவனமும் செலுத்தாமல் ஒருவன் தனது கவனத்தை பக்தி தொண்டின் கட்டுப்பாட்டு விதிகளை நோக்கி திருப்ப வேண்டும். பகவத்கீதை 2.69 கூறுகிறது. யானிஷா சர்வ பூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாகிரதி பூதானி சானிஷா பஷ்யதோ முனே. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாட்டு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது தன்னை அறிந்த முனிவனுக்கு இரவாகின்றது. இறைவனின் பக்தி தொண்டே ஜீவராசியின் உயிர் மூச்சாகும். அதுவே மனித வாழ்வின் நோக்கமும் மிக உயர்ந்த பக்குவ நிலையும் ஆகும். இவ்விஷயத்தில் ஒருவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மேலும் மன அனுமானம், பலநோக்கு செயல் அல்லது அஷ்டாங்க யோக பயிற்சி முதலிய பக்தி தொண்டு அல்லாத செயல்கள் அனைத்தும் நீடித்த தன்மையை ஒருபோதும் வழங்காது என்பதில் ஒருவருக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். பக்தி தொண்டின் பாதையில் உள்ள முழு நம்பிக்கை ஒருவனுக்கு அவன் விரும்பிய இலக்கை அடைவதற்கு உதவும். ஆனால் மற்ற பாதைகளை பின்பற்றுவதில் உள்ள முயற்சி அமைதியற்ற நிலையை மட்டுமே வழங்கும். ஸ்ரீமத் பாகவதத்தின் 10வது ஸ்கந்தத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. யாரேனும் இதர நோக்கங்களுக்கான கடும் தவங்களில் ஈடுபட விரும்பி அதற்காக பக்தி தொண்டினை கைவிட்டால் அவர்களிடம் உன்னத அன்பு தொண்டினை பற்றிய தகவல் இல்லை என்பதால் உயர்ந்த தவங்களை புரிந்தாலும் அவர்களின் மனம் தூய்மை அடைவதில்லை. இதில் ஒருவன்
தெளிவான நம்பிக்கை கொள்ள வேண்டும். 10வது ஸ்கந்தத்தில் மேலும் கூறப்பட்டுள்ளது. மன அனுமானிகளும் பலநோக்கு கர்மிகளும் கடும் தவங்களை செய்யக்கூடும் என்ற போதிலும் அவர்களுக்கு பகவானின் தாமரை திருவடிகளை பற்றிய தகவல் தெரியாததால் அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் பகவத் பக்தர்கள் ஒருபோதும் வீழ்ச்சி அடைவதில்லை. பகவத்கீதையில் 9.31 முழுமுதற் கடவுள் பின்வருமாறு அர்ஜுனனிடம் உறுதி கூறுகின்றார். கௌந்தேய பிரதிஜானேஹி நமே பக்த பிரணஷ்யதி. குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. மாதாஜி சாரி மாதாஜி, எனக்கு இன்னொரு கிளாஸ் இருக்கு, நான் லீவ் பண்ணிட்டேன். ஓகேம்மா, தேங்க்யூ. ஓகே மாதாஜி. பகவத்கீதையின் மற்றொரு இடத்தில் 2.40 கிருஷ்ணர் கூறுகிறார், நேசாபி கர்ம நாசோ சத்தி பிரத்யாவேய நா வித்யதே ஸ்வல்பம் அப்யல்யஷ தர்மஸ்ய தாராயாதே மகாத்ய பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிகவும் பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பக்தி தொண்டானது மிகவும் தூய்மையானது, பூரணமானது. எனவே இதனை ஒரு முறை ஆரம்பித்தவன் இறுதி வெற்றியை நோக்கி கட்டாயமாக இழுத்துச் செல்லப்படுகிறார். சில நேரங்களில் ஒருவன் மன வெளிச்சியின் காரணமாக தனது நேரங்களில் தனது சாதாரண பௌதீக செயல்களை கைவிட்டு பரம புருஷனின் தாமரை பாதங்களில் சரணடைந்து ஆரம்ப நிலை பக்தி தொண்டை நிறைவேற்றுகின்றான். இத்தகு பக்குவமடையாத பக்தன் வீழ்ச்சியுற்றாலும் அவனுக்கு எந்த இழப்பும் இல்லை. ஆனால் பக்தி தொண்டை மேற்கொள்ளாது தனது வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்குரிய விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றும் ஒருவன் அடையும் லாபம்தான் என்ன? வீழ்ச்சி அடைந்த பக்தன் ஒருவன் அடுத்த பிறவியில் ஒரு தாழ்ந்த குடும்பத்தில் பிறக்க நேர்ந்தாலும் அவனது பக்தி தொண்டு எந்த நிலையில் நின்று போனதோ, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எந்த நிலையில் நின்று போனதோ அந்நிலையிலிருந்து மீண்டும் ஆரம்பமாகும். பக்தி தொண்டு ஹகேகி அப்ரதிஹாதா. இந்த எந்த ஒரு பௌதீக காரணத்தின் விளைவாகவும் பௌதீக விளைவானது உண்டானதால் எந்த ஒரு பௌதீக காரணத்தினாலும் இதனை நிறுத்த முடியாது. எனவே பக்தன் ஒருவன் தனது சேவையில் நம்பிக்கை கொண்டவனாக இருப்பதுடன் கர்மி, ஞானி மற்றும் யோகிகளிடம் செயல்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடாது. பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர் தத்துவ அனுமானிக்கவும் அஷ்டாங்க யோகிகள் ஆகியோரிடம் பல நற்குணங்கள் இருக்கிற செய்கின்றன. ஆனால் பக்தரிடம் எல்லா நற்குணங்களும் தானாகவே விருத்தி அடைகின்றன. அவன் நற்குணங்களுக்காக தனிப்பட்ட முயற்சி எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 5.18-12 உறுதி செய்யப்பட்டுள்ளதை போல தூய பக்தி தொண்டை வளர்த்தி கொள்பவரிடம் படிப்படியாக தேவர்களில் எல்லா நற்குணங்களும் தோன்றுகின்றன. பக்தர் ஒருவர் பௌதீக செயல்களில் அக்கறை கொள்ளாததால் அவர் பௌதீகத்தால் களங்கம் அடைவதில்லை. அவர் விரைவில் தெய்வீக தலத்தில் நிலை பெறுகிறார். ஆயினும் பௌதீக செயலில் ஈடுபடுவோமானால் ஞானி, யோகி, கர்மி, கொடையாளி, தேசியவாதி என யாராக இருப்பினும் மகாத்மாவின் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அவன் ஒரு தூராத்மா, குறுகிய மனம் கொண்டவன். பகவத்கீதை மேலும் கூறுகிறது, மகாத்மன்ச து மாம் மார்த்தா தைவீம் பக்ருதிம் ஆஸ்ரிதஹ பஜந்த்யானய மனசோ ஞாத்வா பூதிதாம் அவ்யயம். கிருத்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களே தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். பகவத் பக்தர்கள் அனைவரும் பகவானின் பரம சக்தியினுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பதால் அவர்கள் பக்தி தொண்டின் வழியிலிருந்து விலகி சென்று விடாமல் இருக்க வேண்டும். கர்மி, ஞானி அல்லது யோகியின் பாதையை அவர்கள் ஏற்க கூடாது. இது உதசாகான் கர்ம பர்வதானாத் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பக்தி தொண்டின் விதிமுறைகளை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் உற்சாகமாக நிறைவேற்றுவதை இது குறிக்கிறது. இவ்விதமாக தடையின்றி ஒருவர் பக்தி தொண்டில் முன்னேற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல கேள்வி இருக்கு. டெக்ஸ்ட் 3க்கு
This is the 9 process of devotional service in Sanskrit or English. அப்படி கேட்குறா. ஸோ இங்கிலீஷ்லேயே இருக்கும், இல்லை தமிழில் வேணாலும் எழுதலாம். அப்புறம் ரெண்டாவது கேள்வி, வாட் இஸ் த மீனிங் ஆஃப் அவசிய? அவசிய ரக்ஷிபே கிருஷ்ணா அப்படின்னா என்ன மீனிங்? தத் கர்ம பிரவர்த்தனத்தின் 2 அம்சங்களை சுருக்கமாக சொல்லும். ஓகே, 3 கேள்வி இருக்கு. ஸோ இது மாதிரி இங்கிலீஷ்ல எழுதுங்கோ, இல்லைன்னா தமிழ்ல தெரிஞ்சுன்னா தமிழ்லையும் எழுதுங்கோ, நோ ப்ராப்ளம். நவவித பக்திய. அப்புறம் கிருஷ்ணர் கண்டிப்பாக என்னை காப்பார். அவசியம்னா கண்டிப்பாக, நிச்சயம். ரக்ஷிபேன்னு காப்பாற்றுவார், ரட்சிப்பார் கிருஷ்ணா. அது அந்த இதுக்கு மீனிங் அதான் எழுதுறோம். தத் கர்ம பிரவர்த்தனத்தின் முக்கியத்துவம் என்ன? புக்திக்கு இடையூறாக இருக்கும் கருவிகள், பக்திக்கு இடையூறாக இருக்கும் கருவிகள், பொருளாசை உடையவர்கள், ஞானிகள் மற்றும் யோகிகளின் சங்கத்தை தவிர்த்து பக்திக்கு உதவும் செயல்களில் மட்டுமே ஈடுபடணும். சுருக்கமாக தத் கர்ம பிரவர்த்தனாத் என்பது பக்திக்கு தடையாக இருக்கும் விஷயங்களை கைவிட்டு பக்திக்கு உறுதுணையாக இருக்கும் விதிகளை, அதாவது இருக்கும் விதிகள்னா வைதி பின்பற்றுவது மற்றும் தூய பக்தர்களின் வழியை பின்பற்றுவது ராகானுகா ஆகிய 2 அம்சங்களை உள்ளடக்கியது. ஓகே, ஸோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்து की जय, शीला प्रभुपादा की जय, हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा प्रभु जी, माता जी.